நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பது மகிழ்ச்சி. நிகழ்ச்சியினை பார்க்கின்ற நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள் என்பதை அன்பாக சொல்லி வைத்துக் கொள்கின்றேன். உலகக்கிண்ண விலையம் அனுசரணை வழங்குவது ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் இலக்கம் 433 காலி வீதி வெள்ளவத்தையில் அமைந்திருக்கின்றது. அதே போன்று இலக்கம் 145 பிரதான வீதி கொழும்பு 11 அமைந்திருக்கின்றது. நவநாகரிக ஆடைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். சிறுவர் முதல் பெரியோர் வரையிலான சகலருக்கும் ஏற்ற ஆடைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மாதம் உங்களுக்கு தீபாவளி பண்டிகை வரப்போகின்றது. தீபாவளி பண்டிகைக்கு ஏற்ற சகல விதமான ஆடைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் சுபமுகூர்த்த பட்டுப்புடவைகளுக்கு ராசியான இடம். தென்னாப்பிரிக்க அணி கிட்டத்தட்ட அரையிறுதிப் போட்டியை உறுதி செய்துவிட்டதன் சொல்லலாம். நிச்சயமாக அவர்கள் தெரிவாக போகின்றார்கள். வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்றது. மிக கடினமான வாய்ப்புகளே அவர்கள் இனி தெரிவு செய்யப்படாமல் போவதற்கு காரணமாக இருக்கின்றது. மிகப்பெரிய ஓட்ட நிகர சராசரி வேகத்தினை கொண்டிருக்கின்றார்கள். நியூசிலாந்து என்ற பலமான அணியோடு தென்னாப்பிரிக்க அணி வெற்றி பெற்றிருக்கின்றது. உண்மையில் நியூசிலாந்திற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்று என்னால் எதிர்பார்க்கப்பட்டது. இருந்தாலும் தென்னாப்பிரிக்க அணி தலைகீழாக மாற்றி இருக்கின்றது. அவர்களுடைய அதிரடி துடுப்பாட்ட விதம் இதற்கு மிக முக்கியமானதாக அமைந்தது. குறிப்பாக குயின்டன் டி காக் இந்த உலகக்கிண்ண தொடரில் 4வது சதத்தை பூர்த்தி செய்திருக்கின்றார். மிக பாரமாக துடுப்படுத்தாடி வருகின்றார். கூடுதலான ஓட்டங்களை பெற்றவராகவும் தொடர்ந்து அவர் வெற்றி நடிப்பை விட்டுக் கொண்டு செல்கின்றார் என்று சொல்லலாம். அதே மாதிரி ரசி வெண்டோடிசன் அவரும் தன்னுடைய 2வது சதத்தினை இந்த உலகக்கிண்ணத்தில் பெற்று வெற்றினை பெற்றுக் கொண்டார்கள். இருவரும் 200 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்று தென்னாப்பிரிக்காவின் வெற்றிக்கு மிகப்பெரிய அளவில் அடித்தளமிட்டார்கள். உண்மையில் நியூசிலாந்து அணி போராடும் துரத்தும் என்றே என்னால் எதிர்பார்க்கப்பட்டது. 357 ஓட்டங்களை பெற்ற வேளையில் ஆனால் 167 ஓட்டங்களுக்குள் கவிழ்ந்து கொட்டுவார்கள் என்று உண்மையில் எதிர்பார்த்திருக்கவில்லை. பந்து வீச்சும் சிறப்பானதாக தென்னாப்பிரிக்காவுக்கு அமைந்திருக்கின்றது. அதே போன்று துடுப்பாட்டமும் அவர்களுக்கு சரியாக அமைந்திருக்கின்றது. தென்னாப்பிரிக்க அணி இனி இந்திய அணியோடு விளையாடப் போகின்றது. தென்னாப்பிரிக்காவின் அடுத்த போட்டி இந்திய அணிக்கு. இந்திய அணி அடுத்த போட்டியில் இலங்கை அணியோடு விளையாடப் போகின்றது. தென்னாப்பிரிக்க அணி இந்தியாவுடன் வெற்றி பெற்றால் உலகக்கிண்ணத்தினை அவர்கள் கைப்பற்றக்கூடிய முழுமையான தகுதியான அணியாக காணப்படுவார்கள். இந்தியாவோடு எவ்வாறு விளையாடப் போகின்றார்கள் என்பதையே எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். நியூசிலாந்து அணிக்கு என்ன நடந்தது? வெற்றி நடைபெற்று போட்டுக்கொண்டு 1வது இடத்திலும் 2வது இடத்திலும் இருந்த அணி இப்பொழுது முதல் தடவையாக 4வது இடத்துக்கு பின்தள்ளப்பட்டிருக்கின்றது. இவர்கள் தோல்வியினை சந்தித்ததன் காரணமாக இப்பொழுது ஓட்ட நிகர சராசரி வேகத்தின் அடிப்படையில் ஆஸ்திரேலியா 3வது இடத்துக்கு செல்ல நியூசிலாந்து அணி 4வது இடத்துக்கு வந்திருக்கின்றது. நியூசிலாந்து வெளியேறி விடுமா என்கின்ற ஒரு அபாயம் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. 12 புள்ளிகளை பெற்றிருக்கின்ற 2 அணிகளும் சேஃப் ஜோன் என்று சொல்லப்படக்கூடிய நிலைமையில் காணப்படுகின்றன. இந்திய மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் நிச்சயமாக அரையிறுதி வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கும். இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் இனி இல்லை என்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. எனவே இப்பொழுது உள்ள புள்ளிப்பட்டியலை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்க அணி 7 போட்டிகளில் 12 புள்ளிகள் 1வது இடம், இந்தியா 6 போட்டிகளில் 12 புள்ளிகள் 2வது இடம், ஆஸ்திரேலிய அணி 6 போட்டிகளில் 8 புள்ளிகள். ஆஸ்திரேலிய அணிக்கு இன்னும் 3 போட்டிகள் இருக்கின்றன. 14 புள்ளிகள் வரை அவர்களுக்கு பெற முடியும். நியூசிலாந்து அணி 12 புள்ளிகள் வரையில் தான் அதிகமாக பெற முடியும். 7 போட்டிகளில் இப்பொழுது 8 புள்ளிகள். பாகிஸ்தான் அணி 7 போட்டிகளில் 6 புள்ளிகள், 10 புள்ளிகளை மாத்திரமே இவர்களால் அதிகபட்சமாக பெற முடியும். ஆப்கானிஸ்தான் அணி 6 போட்டிகளில் 6 புள்ளிகள், 12 புள்ளிகளை கூடுதலாக பெற முடியும். இலங்கை அணி 6 போட்டிகளில் 4 புள்ளிகள், கூடுதலாக 10 புள்ளிகளை பெற முடியும். நெதர்லாண்ட்ஸ் அணி 6 போட்டிகளில் 4 புள்ளிகள், அவர்களால் இன்னும் 6 புள்ளிகள் என்றால் 10 புள்ளிகளை பெற முடியும். பங்களாதேஷ் அணி வெளியேறிவிட்டது. அவர்களுக்கு 6 புள்ளிகளை விட அதிகமாக பெற முடியாது. இங்கிலாந்து அணி அடுத்த 3 போட்டிகளிலும் வெற்றி பெற்றால் 8 புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியும். அவர்களுக்கான வாய்ப்புகள் இன்னும் காணப்படுகின்றன. இவற்றின் அடிப்படையில் பார்க்கின்ற வேளையில் தென்னாப்பிரிக்க இந்திய அணிகள் தெரிவாகிவிட்டன என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கும் நாங்கள் செல்லக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஆனாலும் ஒரு அணியின் வாய்ப்பு என்பது சிக்கல் நிலைமை ஒன்றை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆஸ்திரேலியாவுக்கு 12 புள்ளிகளை பெற முடியும், நியூசிலாந்துக்கு 12 புள்ளிகளை பெற முடியும், ஆப்கானிஸ்தானுக்கு 12 புள்ளிகளை பெற முடியும் என்பதே இதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. ஆப்கானிஸ்தான் அணி அடுத்த போட்டியில் தோல்வியினை சந்தித்தால் தென்னாப்பிரிக்க இந்திய அணிகள் அடுத்த சுற்று வாய்ப்பினை தங்களுக்காக பெற்றுக்கொள்ளும். எனவே இவற்றின் அடிப்படையில் தான் இந்த வாய்ப்புகள் தொடர்பாக நாங்கள் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த எதிர்வு கூறுகளின் அடிப்படையிலேயே தென்னாப்பிரிக்க மற்றும் இந்திய அணிகள் அரையிறுதியை தொட்டுவிட்டன என்பதை சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் 100க்கு 100% முழுமையாக இன்னமும் உறுதி செய்யப்படவில்லை என்பதையும் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த நிலையில் இலங்கை மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டி நாளைய தினம் நடைபெறப் போகின்றது. அந்த போட்டி பற்றிய முழுமையான விவரங்களையும் நாங்கள் உங்களுக்காக தரவிருக்கின்றோம். தென்னாப்பிரிக்க அணி உண்மையில் இப்பொழுது உலகக்கிண்ண தொடரின் இறுதிப் போட்டி வரை செல்லக்கூடிய முழுமையான பலம் பொருந்திய அணியாக, சகல அம்சங்களும் இருக்கின்ற அணியாக விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றார்கள். அதற்கான காரணம் உண்மையில்
கடந்த அதாவது 92ஆம் ஆண்டு உலக கிண்ணம் ஆரம்பித்ததிலிருந்து கடந்த உலக கிண்ணம் வரையில் தென்னாப்பிரிக்க அணி வெற்றி பெறும் இறுதிப் போட்டி வரையில் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ள அணிகளுள் கருதப்பட்டது. ஆனால் இம்முறை தென்னாப்பிரிக்க அணி எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த தடவையும் சாதித்து காட்டியிருக்கின்றது. உண்மையில் தென்னாப்பிரிக்க அணி அரையிறுதியை தொடும் என்பதையே யாரும் எதிர்பார்த்திருக்கவில்லை. நான் உட்பட தென்னாப்பிரிக்க அணி மீது நம்பிக்கை வைக்க முடியாது என்பதை சொல்லியிருந்தோம். எனவே இந்த நம்பிக்கை வைக்க முடியாது அல்லது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இல்லாத காரணத்தினால் அவர்கள் இப்பொழுது அரையிறுதி வரை இலகுவாக வந்திருக்கின்றார்கள். இனி இறுதிப் போட்டி வரையில் செல்வார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய நிலைமை காணப்படுகின்றது. இந்திய தென்னாப்பிரிக்க அணிகளோடு அடுத்த 2 அணிகள் யார் உள்ளே செல்ல போகின்றார்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய தினமும் நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கி இருக்கின்றது ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ். இலக்கம் 433 காலி வீதி வெள்ளவத்தை, இலக்கம் 145 பிரதான வீதி கொழும்பு 11 ஆகிய இடங்களில் காணப்படுகின்றது ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்பின் விமல். Be